கனவு நிலை உரைத்தல். காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொள்விருந்து. வந்த கனவு காதலர் அனுப்பிய தூதுடன் வந்ததே, அந்த கனவுக்கு கைமாறாக என்ன விருந்து படைத்து பாராட்டுவது. கயலுன் கண் யான் இறப்பத் துஞ்சின் கலந்தார் குயலுண்மை சாற்றுவேன் மண். நான் வேண்டுவதற்கு இணங்கி என் மை எழுதிய கயல்வெளிகள் உறங்கிடுமானால் அப்போது என் கனவில் வரும் காதலருக்கு நான் இன்னமும் உயிரோடு இருப்பதை சொல்லுவேன். நனவினான் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். நனவில் வந்து அன்பு காட்டாதவரை கனவிலாவது காண்பதால் தான் இன்னும் என்னுயிர் நிலைத்திருக்கிறது. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. நேரில் என்னிடம் வந்து அன்பு காட்டாத காதலரை தேடி கொண்டு வந்து காட்டுகிற கனவால் எனக்கு காதல் இன்பம் கிடைக்கிறது. நனவினார் கண்டதும் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. காதலரை நேரில் கண்ட இன்பம் அப்போது இனிமை வழங்கியது போலவே இப்போது அவரை கனவில் காணும் இன்பமும் இனிமை வழங்குகிறது. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினார் காதலர் நீங்களர் மண். நனவு மட்டும் திடீரென வந்து கெடுக்காமல் இருந்தால் கனவில் சந்தித்த காதலர் பிரியாமலே இருக்க முடியுமே. நனவினான் நல்கா கொடியார் கனவினான் என்னெம்மை பீழிப்பது. நேரில் வந்து அன்பு காட்டாத கொடிய நெஞ்சமுடையவர் கனவில் வந்து பிரிவு துயரை பெரிதாக்குவது என்ன காரணத்தால்? துஞ்சுங்கால் தோல் மேலர் ஆகி வெளிக்குங்கால் நெஞ்சத்தார் அவர் விரைந்து. தூக்கத்தில் கனவில் வந்து என் தோல் மீது சாய்ந்து இன்பம் தந்தவர் விழித்தபோது எங்கும் போய்விடவில்லை, என் நெஞ்சில் தாவி அமர்ந்து கொண்டார். நனவினான் நல்காரை நோவர் கனவினான் காதலர் காணாதவர். கனவில் காதலரை காணாதவர்கள்தான் அவர் நேரில் வந்து காணவில்லையே என்று நொந்து கொள்வர். நனவினான் நம் நீத்தார் என்பர் கனவினான் காணார் கொள் இவ்வூரவர். என் காதலர் என்னை பிரிந்திருப்பதாக அவரை குற்றம் சாட்டுகிறார்களே, இந்த ஊரார் பிரிந்து சென்ற தமது காதலனை கனவில் காண்பது கிடையாதோ? பொழுது கண்டு இரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேளை நீ வாழி பொழுது. நீ மாலை பொழுதாக இல்லாமல் காதலரை பிரிந்திருக்கும் மகளிர் உயிரை குடிக்கும் வேளாக இருப்பதற்காக உனக்கோர் வாழ்த்து. புன்கண்ணை வாழி மருள் மாலை எங்கேல் போல் வன்கண்ணதோ நின் துணை. மயங்கும் மாலை பொழுதே நீயும் எம்மை போல் துன்பப்படுகின்றாயே, எம் காதலர் போல் உன் துணையும் இரக்கமற்றதோ? பனியரும்பி பைதல் கொள் மாலை நுனியரும்பி துன்பம் வளர வரும். பக்கத்தில் என் காதலர் இருந்தபோது பயந்து பசலை நிறத்துடன் வந்த மாலை பொழுது இப்போது என் உயிரை வெறுக்கும் அளவுக்கு துன்பத்தை மிகுதியாக கொண்டு வருகிறது. காதலர் இல்வழி மாலை கொலைகள தேதிலர் போல வரும். காதலர் பிரிந்திருக்கும் போது வருகிற மாலை பொழுது கொலைக்களத்தில் பகைவர் ஓங்கி வீசுகிற வாளை போல் வருகிறது. காலைக்கு செய்த நன்றென்கொள் எவன்கொள் யான் மாலைக்கு செய்த பகை. மாலை பொழுதாகிவிட்டதால் காதல் துன்பம் அதிகமாக வருத்துகிறது. அதனால் பிரிந்திருக்கும் காதலர் உள்ளம் காலை நேரத்துக்கு நான் செய்த நன்மை என்ன, மாலை நேரத்துக்கு செய்த தீமை என்ன என்று புலம்புகிறது. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன். மாலை காலம் இப்படியெல்லாம் இன்னல் விளைவிக்க கூடியது என்பதை காதலர் என்னை விட்டு பிரியாமல் இருந்தபோது நான் அறிந்திருக்கவில்லை. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். காதல் என்பது காலையில் அரும்பாகி பகல் முழுது முதிர்ச்சியடைந்து மாலையில் மலரும் ஒரு நோயாகும். அழல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. காதலர் பிரிவால் என்னை தணலாக சுடுகின்ற மாலை பொழுதை அறிவிக்கும் தூதாக வருவது போல் வரும் ஆயனின் புல்லாங்குழல் ஓசை என்னை கொல்லும் படைக்கருவியின் ஓசை போல் அல்லவா காதில் ஒலிக்கிறது. பதிமருண்டு பைதல் விளக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. என் அறிவை மயக்கும் மாலை பொழுது இந்த ஊரையே மயக்கி துன்பத்தில் ஆழ்த்துவது போல் எனக்கு தோன்றுகிறது. பொருள் மாலை ஆளரை வள்ளி மருள் மாலை மாயுமென் மாயா உயிர். பொருள் ஈட்டுவதற்கு சென்றுள்ள காதலரை எண்ணி மாய்ந்து போகாத என்னுயிர் மயக்கம் இந்த மாலை பொழுதில் மாய்ந்து போகின்றது. உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நமக்கொழிய சென்றார் உள்ளி நறுமலர் நானின கண். பிரிவு துன்பத்தை நமக்களித்துவிட்டு நெடுந்தொலைவு சென்று விட்டாரே என்று வருந்திடும் காதலியின் கண்கள் அழகிழந்து போய் மலர்களுக்கு முன்னால் நாணி கிடக்கின்றன. நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். பசலை நிறம் கொண்டு நீர் பொழியும் கண்கள் விரும்பிய காதலர் அன்பு காட்டவில்லை என்பதை சொல்லி காட்டுகின்றன.
தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள், தழுவி கிடந்தபோது பூரித்திருந்த தோள் இப்போது மெலிந்து காணப்படுவது காதலன் பிரிவை அறிவிப்பதற்காகத்தான் போலும். பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோள், பருத்திருந்த பருவத்தோள்கள் பழைய எழில் குலைந்து பசும்பொன் வளையல்களும் கலன்று விழுகின்றன காதலனை பிரிந்து வாடுவதன் காரணமாக. கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள், வளையல்களும் கலன்று விழ இருந்த அழகையும் இழந்த தோள்கள் என்னை பிரிந்திருக்கும் காதலரின் கொடுமையை ஊருக்கு உரைக்கின்றன. தொடியொடு தோள் நிகில நோவல் அவரை கொடியார் எனக் கூறல் நொந்து, என் தோள்கள் மெலிவதையும் வளையல்கள் கலன்று விழுவதையும் காண்போர் என்னுடையவர் இரக்கமற்றவர் என இயம்புவது கேட்டு இதயம் நொந்து போகிறேன். பாடு பெருதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோட் பூசல் உரைத்து, நெஞ்சே இரக்கமற்று என்னை பிரிந்திருக்கும் அவருக்கும் வாடி வதங்கும் என் தோள்களின் துன்பத்தை உரைத்து பெருமையடைய மாட்டாயோ? வியங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைந்தொடி பேதை நுதல், இறுகத் தழுவி இருந்த கைகளை கொஞ்சம் தளர்த்துவே அந்த சிறு இடைவெளியையும் பொறுத்து கொள்ள முடியாமல் காதலி என் நெற்றி பசலி நிறம் கொண்டு விட்டது. முயக்கிடை தன்வழி போல பசப்புற்ற பேதை பெருமலை கண், இறுகத் தழுவி இருந்தபோது இடையே குளிர்ந்த காற்று நுழைந்ததால் அதையே ஒரு பிரிவு என கருதி காதலியின் அகன்று நீண்ட கண்கள் பச்சளை நிறம் கொண்டன. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு, பிரிவு துயரால் பிறை நுதல் பசலை நிறமடைந்ததைக் கண்டு அவளது கண்களின் பசலையும் பெருந்துன்பம் அடைந்து விட்டது. நெஞ்சொடு கிளத்தல், நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து, எந்த மருந்தினாலும் தீராத என் காதல் நோய் தீர்ந்தட ஏதாவது ஒரு மருந்தை நினைத்து பார்த்து நெஞ்சே உன்னால் சொல்ல முடியுமா? காதலர் காதல் அவரிலராக நீ நோபது பேதமை வாழி என் நெஞ்சு, அவர் நமது காதலை மதித்து நம்மிடம் வராத போது நெஞ்சே நீ மட்டும் அவரை நினைத்து வருந்துவது அறியாமையாகும், நீ வாழ்க. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார் கண்ணில், பிரிவு துன்பம் தந்த காதலருக்கு நம்மிடம் இரக்கமில்லாத போது நெஞ்சே நீ மட்டும் எங்கிருந்து கொண்டு அவரை எண்ணி கலங்குவதால் என்ன பயன்? கண்ணும் கொலச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் ஊற்று, நெஞ்சே நீ காதலரிடம் செல்லும்போது கண்களையும் கூட அழைத்து கொண்டு போ, இல்லையில் அவரை காண வேண்டும் என்று என்னையே அவை தின்று விடுவது போல் இருக்கின்றன. சென்றார் என கைவிடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறவாதவர், நெஞ்சே நாம் விரும்பினாலும் நம்மை விரும்பி வராத அவர் நம்மை வெறுத்து விட்டார் என நினைத்து அவர் மீது கொண்ட காதலை கைவிட்டு விட முடியுமா? கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தி என் நெஞ்சு, நெஞ்சே கூடி கலந்து உடலை நீக்கும் காதலரை கண்டால் ஒரு தடவை கூட பிணங்கி எறியாத நீ இப்போது அவர் மீது கொள்ளுகிற கோபம் பொய்யானது தானே? காமம் விடுவென்றோன் ஆண் விடு நன்னெஞ்சே யானோ போரினின் இவ்விரண்டு, நல்ல நெஞ்சமே ஒன்று காதலால் துடிப்பதையாவது விட்டுவிடு, அல்லது அதனை துணிந்து சொல்ல முடியாமல் தடுக்கும் நாணத்தையாவது விட்டுவிடு. இந்த இரண்டு செயல்களையும் ஒரே நேரத்தில் தாங்கிக் கொள்ள என்னால் முடியாது. பிரிந்தவர் நல்காரின் ரேங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதையன் நெஞ்சு, நம்மீது இரக்கமின்றி பிரிந்து விட்டாரே என்று ஏங்கிடும் அதே வேளையில் பிரிந்தவர் பின்னாலேயே சென்று கொண்டிருக்கும் என் நெஞ்சம் ஓர் அறிவற்ற பேதை போன்றதாகும். உள்ளத்தார் காதலவராக உள்ளி நீ யாருளை செறியேன் நெஞ்சு, உள்ளத்திலேயே காதலர் குடிகொண்டிருக்கும் போது நெஞ்சமே நீ அவரை நினைத்து வெளியே எவரிடம் தேடி அலைகிறாய்? துன்னா துறந்தாரை நெஞ்ச தொடையேமா இன்னும் இழத்தும் கவின், சேராமல் பிரிந்து சென்ற காதலரை சிந்தையில் வைத்திருப்பதால் மேலும் மேனியலில் இழந்து மெலிந்து அழிய வேண்டியுள்ளது. நிறை அழிதல் காம கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தால் வீழ்த்த கதவு, காதல் வேட்கை இருக்கிறதே அது ஒரு கோடரியாக மாறி நாணம் என்னும் தாழ்பால் போடப்பட்ட மன அடக்கம் என்கிற கதவையே உடைத்தெறிந்து விடுகிறது. காமம் என ஒன்றோ கண்ணி இன்றென் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில், காதல் வேட்கை எனப்படும் ஒன்று இரக்கமே இல்லாதது, ஏனெனில் அது என் நெஞ்சில் நள்ளிரவிலும் ஆதிக்கம் செலுத்தி அலைக்கழிக்கிறது. மறைப்பேன் மண் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும், எவ்வளவுதான் அடக்க முயன்றாலும் கட்டுப்படாமல் தும்மல் நம்மையும் மீறி வெளிப்படுகிறதல்லவா, அதை போன்றதுதான் காதல் உணர்ச்சியும், என்னதான் மறைத்தாலும் காட்டி கொடுத்து விடும்.
நிறையுடையேன் என்பென் மண் யானோவென் காமம் மறையிறந்து மன்றுபடும். மன உறுதி கொண்டவள் நான் என்பதே என் நம்பிக்கை. ஆனால் என் காதல் நான் மறைப்பதையும் மீறிக்கொண்டு மன்றத்திலேயே வெளிப்பட்டு விடுகிறதே. செற்றார் பின் செல்லா பெருந்தகமை காமநோய் உற்றார் அறிவதொன்றென்று. தம்மை பிரிந்து சென்ற காதலரை பகையாக கருதி அவரை தொடர்ந்து மன அடக்கம் காதல் நோயுற்றவர்க்கு இருப்பதில்லை. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர். வெறுத்து பிரிந்ததையும் பொறுத்து கொண்டு அவர் பின்னே செல்லும் நிலையை என் நெஞ்சுக்கு ஏற்படுத்திய காதல் நோயின் தன்மைதான் என்னை. நான் என ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பேட்ப செய்யின். நமது அன்புக்குரியவர் நம் மீது கொண்ட காதலால் நமக்கு விருப்பமானவற்றை செய்யும்போது நாணம் எனும் ஒரு பண்பு இருப்பதையே நாம் அறிவதில்லை. பன்மாய கல்வன் பனிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. நம்முடைய பெண்மை எனும் உறுதியை உடைக்கும் படைக்கலனாக இருப்பது பல மாயங்களில் வல்ல கல்வராம் காதலரின் பணிவான பாகுமொழி என்றோ. புலப்பல் எனச் சென்றேன் புள்ளினேன் நெஞ்சம் கலத்தல் உருவது கண்டு. உடல் கொண்டு பிணங்குவோம் என நினைத்துத்தான் சென்றேன். ஆனால் என் நெஞ்சம் என்னை விடுத்து அவருடன் கூடுவதைக் கண்டு என் பிடிவாதத்தை மறந்து தழுவிக்கொண்டேன். நினந்தீயில் இட்டென்ன நெஞ்சினார் குண்டோ புனர்ந்தூடி நிற்பேம் எனல். நெருப்பிலிட்ட கொழுப்பை போல் உருகிடும் நெஞ்சமுடையவர்கள் கூடி கழித்தபின் ஊடல் கொண்டு அதில் உறுதியாக இருக்க முடியுமா?